வெல்கம் டு விரிவாக்கு தமிழா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி ஒயிட் சாஸ் மேக்ரோனி. லெட்ஸ் கோ. ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து அது கொஞ்சம் சூடான உடனே அதில் உப்பு 2 கப் மேக்ரோனி இப்போ நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ சேர்த்துக்கலாம். அதிலே கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒயிட் சாஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு தனியாக பேன் எடுத்து அதில் 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுட்டு அது மெல்ட் ஆன உடனே 2 டேபிள் ஸ்பூன் மைதா மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா கிண்டிகிட்டே இருங்க. அது நல்லா பட்டர் கூட மிக்ஸ் ஆகிற வரைக்கும் இந்த மைதா மாவை நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம டோட்டலாக இந்த ஒயிட் சாஸ்க்கு 1.5 கப் பால், பச்சை பால் யூஸ் பண்ணுவோம். இப்போ 1/2 கப் பால் ஆட் பண்ணி அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சு நல்லா கிண்டிகிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கன்சிஸ்டன்சியில் நல்லா கட்டி ஆகிடும். திரும்ப நம்ம வச்சுருக்க மீதி பால் எடுத்து அதில் ஆட் பண்ணி அதையும் நல்லா கிண்டிகிட்டே இருங்க. பாருங்கள், இது எவ்வளோ நல்லா திக்காக ஒயிட் சாஸ் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி வந்த உடனே இதில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1/2 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கிண்டிக்கணும். இப்போ நம்ம வேக வச்சிருந்த மேக்ரோனியை பாருங்கள், அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் எடுத்துக்கலாம். அதில் பூண்டு சின்ன சின்னதாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கார்ன் அண்ட் கேப்சிகம் போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சாஸில் நம்ம வதக்கின வெஜிடபிள்ஸை சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சிருந்த மேக்ரோனி ஆட் பண்ணுங்க. இதோ நல்லா டேஸ்டியான ஒயிட் சாஸ் மேக்ரோனி ரெடி.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் விரிவாக்கு தமிழா.